சிமெண்ட் அண்ட் ஸ்டீல் தான் பில்டிங்கோட ஹார்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் சரியான சாண்ட் இல்லாட்டி அந்த ஹார்ட்டும் ஒர்க் ஆகாது. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு பவர் ட்ரேடிங் கம்பெனி. இன்னைக்கு நம்ம கான்கிரீட் டூல் சீரீஸில் பார்க்க போகிறது எம் சாண்ட் அண்ட் பி சாண்ட். சாண்ட் தான் பில்டிங்கோட ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி எம் சாண்ட் அண்ட் பி சாண்டோட டிஃப்ரென்ஸ் என்ன, அதோட யூசேஜ் என்னன்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எம் சாண்ட். எம் சாண்ட்னா மேனுஃபேக்சர்டு சாண்ட், அதாவது கிரஷ்டு ஸ்டோன்ஸை மிஷினில் ஃபைனாக கிரைண்ட் பண்ணுறது மூலியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இது நேச்சுரல் ரிவர் சாண்டோட ஷார்ட்டேஜை ஃபில் பண்ண வந்த மாடர்ன் சொல்யூஷன். எம் சாண்டோட பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோன்னா, இதோட சைஸ் பார்ட்டிகல்ஸ் யூனிஃபார்மாக இருக்கிறனால சிமெண்ட்டோட கிரிப்பை ஸ்ட்ராங் ஆக்குது. செகண்ட், டஸ்ட் கம்மியாக இருக்கனால கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகுது. தேர்ட், ரிவர் சாண்டோட கம்பேர் பண்ணும்போது இதோட குவாலிட்டி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். ஃபோர்த், இது எக்கோ ஃப்ரெண்ட்லி கூட. இதை யூஸ் பண்ணுறதுனால ரிவர் எரோஷனை அவாய்ட் பண்ணலாம். எம் சாண்டை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னா, ரிவர் சாண்டுக்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் இது தான். கான்கிரீட் ஒர்க், காலம்ஸ், பீம்ஸ், ஆர்சிசி மாதிரியான ஒர்க்ஸ்க்கு இதை யூஸ் பண்ணலாம். செகண்ட், பி சாண்ட். பி சாண்ட்னா பிளாஸ்டரிங் சாண்ட். ஸ்மூத் சர்ஃபேஸ் ஃபினிஷ்க்கு ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. பி சாண்டோட பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எம் சாண்டை கம்பேர் பண்ணும்போது பி சாண்டோட பார்ட்டிகல்ஸ் நல்லா ஃபைனாக இருக்கும். இதனால் கிராக்ஸ் ரெடியூஸ் ஆகும். பிளாஸ்டரிங் பண்ணுறப்போ வேஸ்டேஜ் கம்மியாகும். இந்த பி சாண்டை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னா, பிளாஸ்டரிங் வால்ஸ், ஃபினிஷிங் ஒர்க், பட்டி பேஸ்டு லேயர்ஸ் மாதிரியான ஒர்க்குக்கு யூஸ் பண்ணலாம். எம் சாண்ட் வாங்கும்போது இந்த 3 டெஸ்ட் கம்பல்சரி. ஃபர்ஸ்ட், க்ளீனாக இருக்கணும். கிளே, மட், ஸ்லிட், கிராஸ் மாதிரியான பார்ட்டிகல்ஸ் இருக்கக்கூடாது. செகண்ட், ப்ராப்பர் கிரைண்டிங். எம் சாண்டுக்கு ஆங்குலர் பார்ட்டிகல்ஸ், பி சாண்டுக்கு சாஃப்ட் அண்ட் ஃபைன் டெக்ஸ்சர் இருக்கணும். தேர்ட், சர்டிஃபிகேஷன். ஐஎஸ்ஐ ஆர் கவர்மெண்ட் அப்ரூவ்டு பிளான்ட்டில் மேனுஃபேக்சர் பண்ண சாண்டு தான் பெஸ்ட். லைக் செட்டிநாடு எம் சாண்டு மாதிரி. ஒரு அட்வைஸ் என்னன்னா, சாண்டு தானேன்னு காம்ப்ரமைஸ் ஆயிடாமல் எம் சாண்ட் அண்ட் பி சாண்ட்லேருந்தே நம்ம குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம பில்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களோட ப்ராஜெக்ட்டுக்கும் குவாலிட்டியான எம் சாண்ட் அண்ட் பி சாண்ட் ரெக்யர்மெண்ட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. மேலும் சாண்ட் சம்மந்தமான டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரெகுலராக வேணும்னா நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.